வீட்டுல இருக்கணும் தம்பி. அப்புறம் லத்தியத்தான் தூக்கிக்கிட்டு போலீஸ் அடிச்சாக்கா வாங்கிட்டு வரணும் தம்பி. அப்புறம் லத்தியத்தான் தூக்கிக்கிட்டு போலீஸ் அடிச்சாக்கா வாங்கிட்டு வரணும் தம்பி. இதை நினைக்கும் பொழுது மனம் வலிக்கும் வலிக்கும். அட வீட்டுல இருட தம்பி. ஓ பக்கம் வந்திடாதே, ஓ பக்கம் வந்திடாதீங்கோ, கொரோனா வந்திடுங்கோ, 1 மீட்டர் தள்ளி நில்லுங்கோ. அட கையத்தான் கழுவனுங்க, சானிடைசர் யூஸ் பண்ணுங்க, சுத்தமாக நீங்க இருங்கோ. கொரோனா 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 கொரோனா.